அநேகமாக என்னன்னாக்க காலையில் 6 மணி கிளம்பி கிரிக்கெட் மேட்ச்சுக்கு போவான் பையன். போகும்போதே அந்த அம்மா கேட்குவே, அங்கெல்லாம் ஒன்றும் கிடைக்காதுடா, கொஞ்சம் எலுமிச்சம்பழ சாதம் பண்ணி கொடுக்குறேன். ஏம்மா மானத்தை வாங்குறேன், ஏம்மா மானத்தை வாங்குறேன். ஃப்ரெண்ட்ஸோடு அங்கே போய் மேட்ச் விளையாடிட்டு நாங்கள் லஞ்ச் அங்கே சாப்பிட்டுட்டு வரப்போகிறோம். எந்த இடத்துக்கு போனாலும் டப்பாவா எலுமிச்சம்பழ சாதம், உப்புமா, ஊறுகாய், வேறு எதுவுமே அவனுக்கு தெரியாத. சோறு கீறு கொடுத்தியோ கொன்றுவேன் ஒன்று. இப்படி தான் சொல்லிட்டு போயிருக்கான் கிரிக்கெட் மேட்ச்சுக்கு. போனால் இவன் டக் அவுட்டு, முதல் பால்லே அவுட் ஆகிட்டான். உட்கார வச்சுட்டாங்க. லஞ்சுக்கு முன்னாடி ஸ்நாக்ஸ் தருவான்னாங்க. என்ன பார்த்தா ஒரு பொறை, ஒரு பன்னு. லஞ்சு முடியறதுக்குள்ளே மேட்ச்சில் இவங்க தோத்துட்டாங்க. தோற்று போனவனுக்கு சோறு கிடையாதுன்னு திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. அங்கேருந்து பஸ்ஸை பிடிச்சி படாத பாடுபட்டு 3:45 மணிக்கு வீட்டுக்கு வரான். அம்மாட்ட சொல்லியிருக்கான், எனக்கு லஞ்சு கிஞ்சி வச்சியோ வீட்டில் கொன்றுவேன்னு சொல்லிட்டு போயிருக்கான். வந்து கதவை பெல் அடிக்கிறான். அம்மா தான் கதவை திறக்குது. மூஞ்சியை தான் பார்க்குது, இன்னும் பேசலை. மூஞ்சியை பார்த்துட்டு, சரி வா வந்து உட்காரு, சாப்பாடு போடுறேன் வா. அந்த மூஞ்சியிலேருந்தே தெரிஞ்சிருச்சு இந்த துறைக்கு ஒன்றுமே அங்கே விளங்கலை, ஒரு சோறு கிடைக்கல. வேணாம் அங்கேயே லஞ்ச் சாப்பிட்ட மூஞ்சியை பார்த்தது தெரியுது. வந்து உட்கார்ற. இந்த உட்கார்ந்த பிள்ளைக்கு தட்டை வச்சுட்டு அன்றைக்கு செய்த வெண்டைக்காய் பொரியலை அவசரமாக வானிலை ஒரு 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 பெரட்டுவா பாருங்க. ஏன்னா சூடோடு சாப்பிடணுமா பிள்ளை, சூடோடு சாப்பிடணும். இவ சாப்பிட வச்சிருந்த பொரியல் தான். ஆனால் இவ மனசுக்கு தெரியும் இந்த நாய் சாப்பிடாம தான் வரும்னு. அதனால தான் சாப்பிடாம வச்சிருக்கா. அவசரமாக அந்த கல் சட்டியில் போட்டு அதை சூடு ஏற்றி சுட அந்த வெண்டைக்காய் பொரியல இலையில போட்டு நேத்திக்கு பண்ண குழம்பு இருக்கு, அதை விடுறா பாருங்களேன். அதை ஒரு கலந்து அப்படி போடுறா வாயில். இப்போ அம்மா செத்து போய் 10 வருஷம் ஆச்சு. ஆனால் அந்த வெண்டைக்காய் பொரியலினுடைய ருசியும் அந்த குழம்பின் மனமும் அப்படியே இன்னமும் நாசியில் இருக்கு. அதுக்கப்புறம் எவ்வளோ 5 ஸ்டார் ஹோட்டலில் சாப்பிட்டாச்சு, எங்கெங்கேயோ சாப்பிட்டாச்சு, கல்யாணம் விருந்தெல்லாம் சாப்பிட்டாச்சு, மாமனார் வீட்டில் தலைவாழை எல்லாம் போட்டு 12 பொரியலோடலாம் சாப்பாடு போட்டிருக்காங்க. அந்த வெண்டைக்காய் தான். அதுக்கு ஈடு இணை நிகர் எதுவும் கிடையாது. இந்த அம்மாவுக்கு முகத்தை தான் பார்த்தா அவனுக்கு கொலப்பசின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த நேரத்தில் அவனுக்கு என்ன வேண்டுமோ அந்த நேரத்தில் அதை கொடுத்தா பாருங்களேன். அது அம்மாவால் மாத்திரம்தான் முடியும். அம்மா என்கிறவள் உணவு செய்கிறவள் என்று மாத்திரம் அவளை நினைவு கோருவதை நான் விரும்புவதில்லை. ஆனாலும் உணவு என்று வருகிற போதே நமக்கு அம்மாவினுடைய நினைவு வருவதையும் நம்மால் தள்ளி போடவோ தவிர்க்கவோ முடியாது. ஒரு நூலகமும் ஒரு அன்னை போலத்தான். நமக்கு என்ன வேண்டுமோ அதை நமக்கு தரும். ஒரு புத்தகமும் ஒரு அன்னை போலத்தான். நமக்கு என்ன தேவையோ அதை உடனடியாக நமக்கு தரத்தக்க சக்தி அந்த புத்தகத்துக்கு உண்டு.